மீன் குழம்புனா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதில் 2 வகை இருக்குது. வெங்காயம் தக்காளிலாம் வதக்காமல் பச்சையாக அரைச்சி கூட்டி ஒரு சூப்பரான மீன் குழம்பு வைப்பாங்க. இன்னொரு வகை வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி மசாலாலாம் வறுத்தரைச்சி ஒரு மீன் குழம்பு வைப்பாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற மீன் குழம்பு மசாலாலாம் வறுத்தரைச்சி ஒரு சூப்பரான மஞ்சப்பாறை மீன் குழம்பு. மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சாட்டர்டே ரெசிபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மஞ்சப்பாறை மீன் குழம்பு செய்கிறதுக்கு நான் 1/2 கிலோ மஞ்சப்பாறை மீனை நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மசால் வறுத்து ரெடி பண்ணிடலாம். பேன் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் வரமல்லி, 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 6 வரமிளகா, 25 கிராம் தேங்காய் துருவல் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா சிம்மில் வச்சே பொறுமையாக வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேங்காய் நல்லா வறுத்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 2 வெள்ளைப்பூடு, 1 கொத்து கருவேப்பிலை போட்டு இதிலேயே அப்படியே பரட்டி விட்டுக்கோங்க. பரட்டி விட்டு இதெல்லாம் ஆற வச்சு ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குழம்பு ரெடி பண்ணிடலாம். பேன் சூடானதும் 100 ml நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நிறையா ஊற்றி செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி குழம்பு பண்ணும்போது நல்லா வாசமாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் 150 கிராம் சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாயை 4 கீறி போட்டுக்கோங்க, 1 கொத்து கருவேப்பிலை. இந்த வெங்காயம் பச்சை மிளகாயை எண்ணெயில் நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை பொடி பொடியாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயிலேயே இந்த மசாலா நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம வெள்ளைப்பூடுலாம் போட்டிருக்கோம், அதோட பச்சை வாசம்லாம் போகும். நல்லா மசாலா எண்ணெயில் வதக்குனதுக்கப்புறம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். வந்ததும் நான் மிக்ஸி ஜாரில் 1 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி வாஷ் பண்ணி இதில் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கொதி வந்ததுக்கப்புறம் 1/2 லெமன் அளவு புளி கரைச்சி அதை ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த குழம்பை நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த புளியோட பச்சை வாசலாம் போகிற அளவுக்கு குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மஞ்சப்பாறை மீனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மீனை ஆட் பண்ணிவிட்டு கரண்டி போட்டு கிளற எதுவுமே பண்ண வேணாம். அப்படியே மூடி வச்சுருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. மீன் நல்லா குக் ஆயிரும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். மீன்லாம் நல்லா குக் ஆகி இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இந்த மசாலு, உப்பு, உரப்பு எல்லாம் மீனோட சேர்ந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு ஒரு சூப்பரான மஞ்சப்பாறை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூடாக சாதம் வச்சு அதில் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி வெங்காயம் தக்காளி இதெல்லாம் அரைக்காமல் பச்சையாக கூட்டி வைக்கிற ஒரு மீன் குழம்பு சொல்லியிருக்கேன். அதை அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் இந்த மஞ்சப்பாறை மீன் குழம்பு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சாட்டர்டே ரெசிபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.